ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம காக்டெயில் ப்ரீடிங் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறது மூலிமா நம்ம பேர்டை சீக்கிரம் ப்ரீடிங் கொண்டு வரலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பேர்டு வாங்க போகிறப்ப எங்கே வாங்கினாலும் சரி, பெட் ஷாப்பில் வாங்கினாலும் இல்லை சந்தையில் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு பேர்டு நல்லா ஆக்டிவாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஸோ பேர்டோட மோஷன் போகிற இடத்த செக் பண்ணுங்கள். பேர்டு தூங்கிட்டே இல்லாமல் இருக்கான்னு பாருங்கள். ஸோ நல்லா அந்த கரையெல்லாம் இல்லாமல் க்ளீனாக இருக்கணும் அந்த இடம். ஸோ இதெல்லாம் இருந்ததுக்கப்புறம் பேர்டு நம்ம ஹெல்த்தியாக ஆகணும், அதுதான் முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் தான். ஸோ கிரேயில் நம்ம ஃபஸ்ட்டு ஈஸியாக ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். மேல் நல்லா டார்க்காக இருக்கும், நல்லா எல்லோயிஷாக இருக்கும். ஃபீமேலுக்கு லைட்டாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேல் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரைட்டில் இருக்கிறது மேல், லெஃப்ட்டில் இருக்கிறது ஃபீமேல், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பட் அதர் மியூட்டேஷன் போகிறப்ப நீங்கள் அதில் மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சப்போஸ் நீங்கள் அடல்ட்டு வாங்கினீங்க அப்படின்னா பெல்விக் போன் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் அடல்ட்டில் வாங்குறீங்க அப்படின்னா பெல்விக் போன் செக் பண்ணி வாங்கிக்கலாம். செமி அடல்ட்டில் வேறு மியூட்டேஷன் வாங்குறீங்கன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கிரே வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு, வேறு மியூட்டேஷன் போகாமல். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேல் ஃபீமேல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் ஸோ கேஜ் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீடிங் கேஜ் சைஸு நான் வச்சுருக்கிறது 3 அடி நீளம், 2 அடி அகலம், 2 அடி உயரம் வச்சுருக்கேன். ஸோ அதுதான் காக்டெயிலுக்கு நம்ம பெஸ்ட்டாக இருக்கும் அந்த சைஸு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பானை வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ரெண்டுமே நான் இது பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ பானையில் எனக்கு நல்லா ப்ரீட் ஆச்சு, எக் வச்சது நல்லா, ப்ரீடிங் பாக்ஸ்லேயும் நல்லா ப்ரீட் ஆச்சு. ஸோ ப்ரீடிங் பாக்ஸில் வைக்கிறதா இருந்தாலும் இருந்தால் ஸோ 12 இன்ச்சு நீளம் இருக்கணும் உங்களுக்கு. அது ஸோ 8 இன்ச் அகலம் இருக்கணும். ஸோ அதுதான் காக்டெயில் ப்ரீடிங் பாக்ஸுன்னு கடையில் கேட்டாலே உங்களுக்கு தருவாங்க, பெருசாக இருக்கும். ஸோ அது வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குச்சி ஸோ எப்படி காக்டெயில் மேட் பண்ணோம் அப்படின்னா அந்த பேர்ச்சில் தான் உட்காந்து மேட் ஆகும். ஸோ நல்லா மொத்தமாக நல்லா பெருசாக இருக்கும். ஸோ நல்லா பெருசாக இந்த சைஸ் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மரக்கடைங்க உங்கள் வீட்டுக்கிட்ட எங்கேயாவது இருந்தாங்க பாருங்கள், அங்கே பட்டறையில் வச்சுருப்பாங்க. பீடிங் குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, மொத்தமாக இருக்கும். ஸோ இந்த சைஸில் அது ஈஸியாக மேட் ஆகும். ஸோ இந்த சைஸில் பர்ச் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அது நெஸ்டிங் மெட்டீரியல், பாக்ஸ்குள்ளே போடுறது. ஸோ இதுவும் மரக்கடையில் கிடைக்கும். ஸோ இந்த மலை இலக்கிற கடைங்களில் கிடைக்கும் இது. ஸோ இது இலச்சி தான் போடுவாங்க. அந்த இதே நம்ம நெஸ்டிங் மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம், பாக்ஸ்குள்ளே போட்டு பரப்பி விட்டுடலாம். ஸோ இது ஏன் போடுறோம் அப்படின்னா முட்டை பாக்ஸில் அங்கிட்டு உருளாமல் இருக்கும். ஸோ பானையாக இருந்தால் அது கொஞ்சம் குழியாக இருக்கிறனால ஒரே இடத்துல இருக்கும். ஸோ முட்டை பானையில் ஒரு இடத்துல இருக்கும், பாக்ஸில் ஆனால் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறனால உருளாமல் இருக்கிறதுக்காக அந்த இது போடுறது, அந்த நெஸ்டிங் மெட்டீரியலு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெஸ்ட்டு பாக்ஸோ இல்லை பானையோ எங்கே கூண்டில் வைக்கிறோன்ற இடம் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா வெளிச்சம் ரொம்ப வராத சைடாக பார்த்து வைக்கணும். இப்போ நீங்கள் வெளிச்சம் வர்றதுக்கு ஆப்போசிட் சைடில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் இருட்டாக இருக்கனால அது இருட்டு தான் விரும்பும் அந்த உள்ளே அது முட்டை வைக்கிறதுக்கு. ஸோ அதனால் அந்த ஆப்போசிட் சைடில் ஃபேஸ் பண்ணி கட்டி விட்டிங்கன்னா உள்ளக்க ரொம்ப வெளிச்சம் போகாமல் இருக்கணும். அந்த பானையோ இல்லை ப்ரீடிங் பாக்ஸோ எது இருந்தாலும் உள்ளே ரொம்ப வெளிச்சம் போகாமல் ஓரளவு கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சுன்னா அது ஈஸியாக அதுக்கு இதாகும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ப்ரீடிங்க்கு ஃபுட்டு நான் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா பச்சை பயிறு, அப்புறம் நரிப்பயிறுன்னு சொல்லுவாங்க, அது ப்ரௌன் கலர் இருக்கும் பச்சை பயிறு மாதிரியே. ஸோ அது அப்புறம் கொண்டக்கடலை, இது 3 தான் ஊற வச்சு நான் வைக்கிறேன். ஸோ அது நல்ல ப்ரோட்டீனு. அது அப்புறமேட்டு கட்டில் ஃபிஷ் போன் கண்டிப்பாக வச்சுருக்கணும், ஏன்னா அதுதான் கால்சியம். ஸோ அதுக்கு முட்டை நல்லா ஓடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக அது யூஸ் பண்ணுறோம்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி கேஜ் கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு வந்து ஒரு ப்ரைவசி கிடைக்கும், சீக்கிரம் வந்து ப்ரீடிங்கும் வரும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாலே நம்ம காக்டெயில் வந்து சீக்கிரமாக ப்ரீட் பண்ணிடலாம். ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.